और यहाँ जो फालतू कमेंट करे ना, आज मैं मेरी करणी सेना को बोलना चाह रहा हूं, मैं हमेशा बोलता हूं कि ऐसे लोगों को मुंह मत लगाओ, एंटरटेन मत करो। अभी मैंने एक पृथ्वीराज चौहान फिल्म पे, एक टाइटल पे, एक जय भीम फिल्म, भाई मैं पहले जय भीम पे बात करूंगा, जय भीम एक साउथ की फिल्म है, साउथ की फिल्म है, अभी यहां पे चल रही है, ऑनलाइन चल रही है, जो भी ऑनलाइन पोर्टल आजकल आ रहे हैं जिसमें भी चल रही है, अभी 15-20 दिन से चल रही है। उसमें एक एंटोनी स्वामी, 1995 की फिल्म है, एंटोनी स्वामी एक क्रिश्चियन है, ईसाई है, और एक आदिवासियों का गांव है जिसमें राजपूत भी बहुतायत में है। राजपूत कौन से है? वनियर राजपूत है, वनियार इनको बोलते हैं, वो राजपूत है जिनको वनियार का मतलब, वन्य का मतलब क्षत्रिय, ये अग्नि, और वनियार मतलब अग्नि कुलीय क्षत्रिय, जो आप और हम भी है, चौहान है, परमार है, परियार है, तीन चार जो खापे यहां आबू के जो अग्निकुंड से निकली थी वो सब यही है, वनियर मतलब ये अग्निकुली है। तो वनियर जाति को विलन दिखाया गया, जबकि वनियर जाति का व्यक्ति जिस जो सरपंच था वहां का प्रधान था वो वनियर था, उन लोगों ने उस जाति बिरादरी की आदिवासियों की मदद करी, और जो ईसाई था एक एंटोनी सामी जो दलित, पहले दलित था और फिर बाद में दलित हो गया, वो कन्वर्ट हो गया, ईसाई बना, उस व्यक्ति को हीरो दिखाया गया। देखिए आप, उस व्यक्ति को तो हीरो दिखा रहे हैं जो विलन था, और जो विलन थे, जो हीरो थे उनको विलन दिखा रहे हैं राजपूत को, जबकि ये बताया जा रहा है कि ये हकीकत में ये एक सत्य घटना पे आधारित है, सत्य घटना पे आधारित, हर एक चीज के ऊपर वो नाम सेम थे सबके, केवल राजपूतों के दो नाम चेंज है, एक तो उसे एंटोनी स्वामी का चेंज कर दिया गया, उसको कर दिया गया गुरु, जो कि वहां एक जय गुरु थे, राजपूतों के सबसे बड़े लीडर थे, पहली बार उन्होंने चुनाव लड़ा तो 25-26 विधानसभा केवल तमिलनाडु में वो जीत के आए उनके नाम पे, और पीछे बकायदा उनके अग्नि को अग्नि कलश दिखाया गया। तो मैं बोलना चाह रहा हूं ऐसी फिल्में जिसमें सीधा सीधा, और मैं दलित लोगों को भी, आदिवासी लोगों को भी, कि भाई लोगों वहां के क्षत्रियों ने आपकी मदद करी है, आपका साथ दिया है, और जय भीम, भीम का मतलब आजकल सीधा सीधा होता है अंबेडकर जी से, अंबेडकर जी से उनका कोई लेना देना नहीं है, अंबेडकर जी की आज संविधान दिवस है, आज पूरे देश ने उनको नमन किया है, आज संविधान दिवस है, आज पूरे देश ने उनको नमन किया। मैं बोलना चाह रहा हूं कि आप ये आपसी वैमनस्य अपने है नहीं, आपकी जब अगर कोई मदद कर रहा है तो आपको भी उसको बकायदा उसको मानना चाहिए, ऐसी फिल्म का विरोध होना चाहिए जो आपसी वैमनस्य पैदा करे। असली में अगर कोई दिखाना चाहता है तो असली में तो वो एंटोनी स्वामी उसमें विलेन था जिसने उस आदिवासी से परिवार को प्रताड़ित किया और उसका बकायदा उस परिवार को खत्म कर दिया, उसको उसको परेशान किया। उसके आज भी महिला वहां पे तमिलनाडु चेन्नई में रहती है। अभी जब हमने विरोध किया 10 लाख रुपए का चेक उन्होंने दिया है, इस पूरी फिल्म ने करोड़ों रुपए कमाए इस फिल्म ने, अभी हम लोग बड़े पर्दे के लिए भी विरोध कर रहे हैं और वहां इसमें कई सारे करेक्शन उन लोगों ने किया। हम चाहते हैं कि तुम करेक्शन करो, तुम असली चीज दिखाओ। पृथ्वीराज चौहान पे मैंने डाला कि पृथ्वीराज केवल नाम गलत है, लोगों ने बोला नाम काफी है। अब अरे मैं मोदी को नाम मोदीडो करूं या कहीं और करूं, लोग कौन कहे कि माननीय मोदी जी है। हर एक व्यक्ति का, अगर जो भी कोई व्यक्ति है, सम्माननीय व्यक्ति है, उनके आगे पीछे टाइटल लगता है। यहां का अगर राष्ट्रपति, हम महामहिम माननीय राष्ट्रपति महोदय बोलते हैं क्योंकि ये यहां के राष्ट्रपिता है, राष्ट्रपति है, राष्ट्रपति भारत का पहला व्यक्ति होता है। तो मैं इसलिए बोल रहा हूं कि वो भी उस टाइम के भारत के पहले व्यक्ति थे, पृथ्वीराज चौहान, जिनको राय पिथोरा बोलते थे, भारतेश्वर उनको बोलते थे, उनको अंतिम हिंदू सम्राट उनको बोलते थे। आप ये पूरा नाम रख सकते हैं, हमें कोई ऑब्जेक्शन नहीं है और हमें कोई शौक नहीं है अर्जित की हर फिल्म का विरोध करने का। पर जो लोगों ने लिखा वहां पे नाम काफी है, थानकाई मतलब है, मेरो दादो है, मन मतलब है, और मैं कर रही हूं विरोध, तन बुलाए गिर बड़े अन तो पिसाई कमी पड़ गई दिख गए, क्यों काकोसा देर गया ढाला पेली पर्ची फाटड़ी कोई काटड़ी भूल गया कि मन, आपस में यहां का कमेंट मत करो और ठीक कौन लागे, और अपने वाली ऐसी ये करार है, नहीं तो किसी की औकात नहीं है। जो चुप कमेंट कर रहे हैं, मेरे करने से निको से बोल रहा हूं, उनका पूरा नीचे तक का लेके आओ, आपकी बार इनका इतिहास लेके आओ, कौन कौन क्या कर रहा है, समझ रहे हैं? विरोध करूंगा, विरोध रहेगा, कालू साहब के आते ही पृथ्वीराज चौहान फिल्म पर, जय भीम फिल्म पर प्रेस कॉन्फ्रेंस की जाएगी। कालू साहब अभी गए हुए चंडीगढ़ गए हुए हैं
और ये जो एमपी का ये कांड हुआ है जघन्य कांड है। ऐसे कोई भी मंत्री को जब तक वो नहीं हटे, हर एक राजपूत को बोलना चाह रहा हूं, आपको उसके खिलाफ जो भी जितनी भी हो सके वो हमें कार्रवाई करनी चाहिए। और मैं आपके साथ हूं, जैसा भी हूं विरोध जरूर रहेगा। सत्य का मैंने लिखा ना, क्षत्रिय का काम जीवन पर सर्यंत संघर्ष, जीवन पर्यंत संघर्ष लिखा हुआ, जीवन पर्यंत संघर्ष करेंगे। किसी को कोई बोलने से अगर कुछ होता तो 15 साल से मैं तो यही काम कर रहा हूं, कोई की धो लड़ने के बाबू कोई बहुत थोड़ी आकर कोई फर्क नहीं पड़े बे मन ध्यान है घराओं को निकल जगह लिख रहे எல்லாருக்கும் நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமானையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணரே நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. எல்லாரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. ஸ்ரீ ராஜ்புத் கணேசனுடைய தேசிய தலைவர் மஹிபால் சிங் மக்ரானா அவர்கள் மீண்டும் ஒரு முறை ஜெய் பீம் திரைப்படத்துடைய விஷயத்தையும் அதோடு சேர்த்து வன்னியகுல சத்திரியர்களுக்கும் ரஜபுத்திரர்களுக்கும் எந்த மாதிரியான உறவுமுறை இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் விளக்கியிருக்கிறாரு. மீண்டும் மீண்டும் நம்ம அந்த விஷயத்தை பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அந்தோனிசாமி அப்படின்னு சொல்லப்படும் அந்த பெயரை மாற்றி வன்னியர்களை இழிவுபடுத்தும் நோக்கில் அக்னி கலசத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. அதோடு மட்டும் கிடையாது, தொடர்ந்து சத்திரிய சமூகத்தை இழிவுபடுத்தும் நோக்கில் எல்லா மொழிகளையும் திரைப்படங்கள் உருவாக்கப்பட்டு வந்துட்டே இருக்குது. அந்த திரைப்படங்களை ஒவ்வொரு முறையும் ஸ்ரீ ராஜ்புத் கணேசனா ஏன் எதிர்க்கிறோம், எதற்காக எதிர்க்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் விளக்கத்தையும் தெளிவாக வந்து அவருடைய லைவில் கொடுத்துருக்கிறாரு. அந்த லைவை நீங்கள் போய் முழுசாக பார்க்கணும் அப்படின்னா போயிட்டு எல்லாருமே அவருடைய ஃபேஸ்புக் பேஜை போய் பாருங்கள். மஹிபால் சிங் மக்ரானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபேஸ்புக் பேஜ், அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் லைவில் இருக்கும். 22 நிமிஷம் அந்த காணொலி. அந்த 22 நிமிஷம் காணொலி நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தெளிவு பிறக்கலாம். ஸோ இந்த காணொலியில் மீண்டும் ஒரு முறை வந்து வன்னியர்களுக்கும் ரஜபுத்திரர்களுக்கும் இருக்கும் உறவு முறையை தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. என்ன உறவு முறை அப்படின்னா, ரஜபுத்திரர்களை பொறுத்தவரை அக்னி குலத்தவர்களாக 4 பேரரசுகளை சொல்லுவாங்க. 1 பர்மார், இன்னொன்று சௌகான், இன்னொன்று சொலாங்கி, இன்னொன்று வந்து பிரதிகார் அப்படின்னு சொல்லப்படும் இந்த 4 பேரரசுகளும் சொல்லுவாங்க. இந்த 4 பேரரசுகளுடைய முன்னோர்கள் வந்து மவுண்ட் டபு அப்படின்னு சொல்லப்படும் இடத்துலேருந்து யாக வேள்வியில் பிறந்ததாக வரலாறுகள் வந்து பார்த்தினா இருக்குது அவங்களுக்கு. ஸோ இந்த யாகத்தீயிலிருந்து பிறந்த 4 வம்சத்தவர்கள் தான் இன்றைக்கி அக்னிகுல சத்திரியர்களாக வட இந்தியா ரஜபுத்திரர்கள் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அந்த 4 பேர் யார் அப்படின்ற கேள்வி பலருக்கும் எழலாம். அந்த கேள்விகளுக்கு பதிலாக கண்டிப்பாக ஒரு நாள் தெளிவாக உங்களுக்கு வந்து பார்த்தினா பதில் கொடுப்பேன். அதையெல்லாம் தாண்டி யார் அந்த 4 பேர் அப்படின்னா, ஸ்ரீ ருத்ரவணி மகாராஜருடைய 4 பிள்ளைகள் தான் அந்த 4 பேரும் அப்படின்ற ஒரு விளக்கத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். யார் அந்த 4 பேர் அப்படின்ற ஒரு விஷயம், வன்னீர் புராணத்தை படித்த, வன்னீர் புராணத்தை தெளிவாக கற்ற வன்னிய குல சத்திரிய இளையோர்களுக்கு புரியும்படி நான் விளக்கம் கொடுப்பேன். கண்டிப்பாக அந்த 4 பேர் யார் அப்படின்னு உங்களால் புரிஞ்சிக்க முடியும். 4 திசைகளுக்கும் 4 பிள்ளைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ருத்ரவணி மகாராஜா தன்னுடைய ஆகுதி விஷயத்திலிருந்து யாகவேலிலிருந்து பிறக்க செய்தார் அப்படின்றது தான் வரலாறு. இந்த வரலாறு மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அந்த வரலாறு தான் ரஜபுத்திரர்களுடைய ஆணி வேராக சொல்லப்படும் அக்னிகுல சத்திரியர்களுடைய வரலாறு. ஸோ இந்த வரலாறு மீண்டும் ஒரு முறை ஸ்ரீ ராஜ்புத் கணேசனா தேசிய தலைவர் மஹிபால் சிங் மக்ரானா நினைவுபடுத்தியிருக்கிறாரு. இதற்கான தன்னிலை விளக்கம், முழு விளக்கம், ஆதார விளக்கம், ஆவண விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இதையெல்லாம் தாண்டி இந்த 4 குலங்களும், முக்கியமாக குலம்னு சொல்லக்கூடாது, இந்த 4 பேரரசுகளும் சாளுக்கியர்களுடைய வழிவந்தவர்கள் அப்படின்னு அவருடைய வரலாற்று விஷயத்தில் சொல்லியிருக்கலங்க. அதையெல்லாம் தாண்டி பர்மார்கள் தங்களை நேரடியாக வன்னிய வம்சத்தில் பிறந்தவர்களாக சொல்லப்படுகிறார்கள் வரலாற்று விஷயத்தில். 1000 வருடங்களுக்கு முன்பு நாக்பூர் கல்வெட்டு தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுது, சமஸ்கிருத ஸ்லோகம், வன்னிய வம்சத்தில் பிறந்த பர்மார்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்துது. வன்னியர்கள் அப்படின்றத விஷயத்தை நாம சொல்ல தேவையில்லை. 1000 வருஷத்துக்கு முன்னாடி பர்மார் கல்வெட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்கேன். அந்த கல்வெட்டுகளை நாம் படியெடுத்து படிக்கும்போது தான் ஓ, ரஜபுத்திரர்கள் நமக்குமான உறவு முறையும் நமக்கும் அவர்களுக்குமான உறவு முறை எந்த அளவுக்கு இருந்திருக்குது, அவங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள்னு சொல்லியிருக்கிறாங்க, நாமே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள்னு சொல்லிட்டு இருக்கிறோம், நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற விஷயங்களை எல்லாத்தையுமே தெளிவுபடுத்தும் விதமாக நான் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா காணொலிகள் போட்டுட்ருக்கிறேன். ஸோ இந்த சுலாங்கி, சௌகான், பர்மார், பிரதிகார் அப்படின்னு சொல்லப்படும் இந்த 4 வம்சத்தினுடைய முன்னோர்களாக சொல்லப்படும் ஸ்ரீ ருத்ரவணிய மகாராஜருடைய பிள்ளைகளை பற்றியும்
கண்டிப்பாக நான் தெளிவான விளக்கத்தை ஒரு காணொலியில் கண்டிப்பாக ஒரு நாள் பேசுவேன். ஸோ அதனால் வன்னியகுலை இளையவர்கள் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்குங்க, உன் சமூகத்தின் வரலாறும் உன் சமூகத்தின் ஆவணமும் உன் சமூகத்தின் மேம்பாடும் உன் சமூகத்தின் கலாச்சாரமும் உன் கையில் தான் இருக்குது. ஸோ நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறையோட ஆணிவேர். அந்த ஆணிவேரை பிடிச்சி சமூகத்தின் ஒற்றுமைக்காகவும் சமூகத்தின் மேன்மைக்காகவும் சமூகத்துடைய வரலாற்று ஆவணங்களுக்காகவும் சமூகத்தினுடைய எல்லா மேம்பாட்டுக்காகவும் நீங்கள் பாடுபட்டு ஒன்றாக இருக்கணும் அப்படின்னு இந்த காணொலி மூலமாக மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஸோ எல்லாருமே ஒற்றுமையாக நிற்போம், ஒற்றுமையாக நின்று சத்திரியர்களாக வந்து பார்த்தோன்னா ஒன்று கூடி வெல்வோம் அப்படின்ற விஷயத்தோட ஜெய் சத்ரியா அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லிக்கிட்டு இந்த காணொலி மூலமாக நான் விடைபெறுகிறேன். என்னுடைய வாய்ஸ் இதில் கொஞ்சம் டல்லாக இருக்கும் பிகாஸ் ஆஃப் கோல்ட், அதிகமான வந்து பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச், அந்த கிளைமேட் சேஞ்சில் வந்து பார்த்தோன்னா கோல்டு ஆகிடுச்சு. அதனால் என்னால் வந்து வாய்ஸ் ஆர் அதர்வைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபேஸ் காட்டி வந்து பார்த்தோன்னா காணொலிகள் செய்ய முடியாத சூழலில் வந்து பார்த்தோன்னா நின்றுட்டேன். ஸோ அதனால் கண்டிப்பாக வன்னியர்கள் தெளிவுபடுத்திக்கங்க, என்னுடைய குரல் வளம் சரியான பின்னாடி கண்டிப்பாக யார் அந்த நான்கு பேர், அவர்களுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம், அவர்களுக்கும் ரஜபுத்திரர்களுக்கும் என்ன சம்பந்தம், வன்னியர்கள் தான் அவர்களா அப்படின்ற கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா மீண்டும் ஒரு முறை ஒரு விளக்கத்தோட ஒரு காணொலி நான் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்து செய்வேன். பிக் ப்ளஸ் ஆதார தன்மையோட விளக்க கொடுக்குறேன் நான். ஸோ டாடா பாபாய், அடுத்த காலையில் சந்திப்போம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சதுரை சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சதுரை சமூகத்துடைய ஒற்றுமையும். டாடா.